மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா போதும் குழந்தைங்களுக்கும் சளி இருமல் பிரச்சனை வந்து கூடவே ஸ்டார்ட் ஆகிடும். என்னோடய பாப்பாவுக்கு 1 வயசுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கற்பூரவள்ளி தான் 2 இலையை எடுத்து பறிச்சிட்டு நல்லா கழுவிடுவேன். இந்த மாதிரி வந்து கடாயை சூடு பண்ணிவிட்டு அந்த சூட்டில் வந்து இந்த இலையை வந்து நம்ம சுட்டு எடுக்கணும். சூடு பட பார்த்திங்கன்னா அப்படியே நமக்கு வதங்கிட்டு நம்ம கையில் வந்து ஒரு ஃப்ளெக்சிபிளாக வந்து மடங்கி வரும். அந்த அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு சூடு வந்துச்சுன்னா தான் அதுலேருந்து வந்து நம்மளால் வந்து சிரப் எடுக்க முடியும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா கை பொறுக்கிற அளவு சூடு இருக்கும்போது நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 1/2 ஸ்பூன் அளவு கிட்ட சாறு கிடைக்கும். இதுதான் வந்து கற்பூரவள்ளி இலை சாறு. இதை வந்து பேபிஸ்க்கு வந்து டைரெக்டாக நம்ம கொடுக்கலாம். டெய்லி 1 டைம் 3 டேஸ்க்கு மட்டும் நான் இதை ஃபாலோ பண்ணுவேன். இந்த நேச்சுரலான ஹோம் ரெமெடி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.